Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவும் கிறிஸ்பியான அண்ட் எம்மியான சமோசா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல்ல 2 கப் நான் மைதா மாவு எடுத்துருக்கேன். மைதா மாவு கூட ஒரு 1/4 கப் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சாரி, நான் வீடியோ எடுக்கும்போது அது ஆன் ஆகல, ஆனால் தெரியல. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, நம்ம தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம பூரிக்கெலாம் மாவு பிகைவோம் இல்லையா, அதே மாதிரி கல்லாக நம்ம பிணைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப டைட்டாக இருக்கணும். சாஃப்டாக இருந்தால் சமோசா நல்லா வராது, கிறிஸ்பியாக வராது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு 1/2 மணி நேரம் ஊற விட்டுடலாம். மேலே ஒரு மூடி போட்டு நெக்ஸ்ட்டு சமோசா உள்ளே வைக்கிற ஃபில்லிங் பண்ணுறதுக்காக கடாயில் நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 5 பெரிய வெங்காயத்தை நான் நீளமாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம தேவையான அளவு, நம்ம காரத்துக்கு தேவையான அளவு நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் சிக்கன் மசாலா, ஆச்சியில் சிக்கன் மசாலா நிறைய பிராண்டில் வரும் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக துருவி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 உருளைக்கிழங்கை நான் நல்லா பாயில் பண்ணி இப்போ மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சமோசா ஷீட் செய்யறதுக்காக அந்த மாவு சின்ன சின்ன உண்டையாக போட்டுக்கலாம். அதில் எல்லா உண்டைகளும் போட்டாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி உருட்டில் கட்டையில் மைதா மாவு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அந்த உருண்டையை மைதா மாவில் டிப் பண்ணி நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். உருட்டிட்டு இடையில நம்ம மைதா மாவை டிப் பண்ணி உருட்டும் போது தான் நம்ம அந்த மாவு பெருசாகும். ஏன்டா நம்ம மாவு நம்ம டைட்டாக பிணைஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால அவ்வளோ சீக்கிரம் விரியாது. அப்போ தான் மாவு நம்ம லாஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா உருட்டும் போதும் ரெண்டும் ஒட்டாது. திரும்பவும் அதேமாரி நான் உருட்டுறேன். இதே போல் நம்ம எல்லாத்தையும் சின்ன சின்னதாக ஒரு நார்மல் சைஸ் அளவுக்கு உருட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி அது எல்லாத்தையும் நம்ம இதை இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக உருட்டி வச்சாச்சு. இப்போ அதுலேருந்து நம்ம 3 அந்த சமோசா ஷீட்டை எடுத்து 3த்தையும் ஒன்றா வச்சு நம்ம உருட்டணும். இதேமாரி உருட்டிக்கிட்டே இருந்தால் அது உருட்ட அது பெருசாகிவிடும். இதுதான் சமோசா ஷீட். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சமோசா ஷீட் செஞ்சிடலாம். இதில் நம்ம சமோசா மடிக்கும் போதும் ரொம்ப பர்ஃபெக்டான முறையில் நம்ம மடிக்கலாம். இப்போ அதை எடுத்து வச்சு இப்போது சமோசா ஷீட்டில் நடுவில் நமக்கு தேவையான அளவு சமோசா ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஒரு சைடு மடக்கிக்கலாம். மடக்கிக்கிட்டு அந்த ஓரங்களில் நம்ம தண்ணீரால் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் சமோசா பிரியாமல் வரும். நல்லா அப்ளை பண்ணதுக்கு பிறகு ஒரு சைடு நம்ம மடிக்கலாம். மடிக்கினதுக்கப்புறம் அந்த சமோசாவோட ஷேப் வரும். அதேமாரி நம்ம இன்னொரு சைடும் நம்ம மடக்கிக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம சமோசா மடக்கணுன்னா நம்ம பர்ஃபெக்டான முறையில் நம்ம சமோசா கிடச்சிடும்.
அதுமாரி ஓரங்கள்லையும் நம்ம தண்ணீர் சொட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அழகான சமோசா ரெடி ஆகிடுச்சு. அதேமாதிரி நம்ம எல்லா சீட்டையும் உள்ளே ஃபில்லிங் வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஹீட் பண்ணி நம்ம சமோசாவை போட்டு பொரித்து எடுத்துடலாம். எல்லா சமோசாவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிகட்டி சமோசாவை எடுத்துடலாம். இந்த சமோசாவில் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. அவ்வளோதான், கிறிஸ்பியான சமோசா ரெடி ஆகிடுச்சு. நான் போட்டிருக்க ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.